ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு மோனிகாஸ் கிச்சன். இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது ஒரு 1 pot சிக்கன் கறி ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது எங்கள் சித்தியோட ரெசிபி தான். நம்ம வீட்டில் இருக்க இன்க்ரீடியன்ஸ் வச்சு சிம்பிளாக மேக் பண்ணிடலாம். ஃபர்ஸ்ட் நம்ம 2 பெரிய வெங்காயம் நல்லா மிக்சியில் வச்சு ஒரு நல்ல ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கிறோம். கொஞ்சமாக சோம்பு, கிராம்பு, பட்டை, லவங்கம், அதுக்கப்புறம் கல்பாசி இதெல்லாம் எடுத்து வச்சுக்கோங்க தாளிக்கிறதுக்கு. 3 டேபிள் ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணுறோம். பேன் மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். இப்போது ஆயில் நல்லா காஞ்சக்கப்புறம் இந்த ஸ்பைசஸ்லாம் ஆட் பண்ணிக்கோங்க. ஸ்பைசஸ் நல்லா பொரிஞ்சக்கப்புறம் லாஸ்ட்டாக பிரியாணி லீஃப் ஆட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் ஒரே ஒரு பச்சை மிளகா அதில் சேர்த்துக்கோங்க. ஒரு 2 minutes நல்லா ஃப்ரை பண்ணிங்கன்னா பச்சை மிளகா நல்லா ஃப்ரை ஆகிடும். அதுக்கப்புறம் கொஞ்சமாக கறிவேப்பிலை ஆட் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் 2 டேபிள் ஸ்பூன் அரைச்சி வச்சுருக்க பெரிய வெங்காயம் பேஸ்ட் அதில் சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் 2 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுதியும் அதில் சேர்த்துக்கிறேன். இதையும் ஒரு 5 நிமிஷம் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. பச்சை வாசம் போகிற அளவுக்கு ஃப்ரை பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு சின்ன கப்பில் புதினா இலைகளை சேர்த்திக்கோங்க. அதுக்கப்புறம் 250 கிராம் சின்ன வெங்காயம் பேஸ்ட்டையும் அதில் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு டொமேட்டோவை நான் நல்லா பியூரி பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்திக்கோங்க. இப்போ தக்காளி ஆட் பண்ணோன்னே ஒரு 5 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் தேவையான அளவு உப்பையும் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் சிக்கன் பீசஸை சேர்த்துக்கலாம். நான் 1 கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் 1 டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூளையும் சேர்த்திருக்கேன். அதுக்கப்புறம் 2 டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள், 2 டேபிள் ஸ்பூன் சிவப்பு மிளகாய்த்தூள், 1 டேபிள் ஸ்பூன் ஜீரகப்பொடி, இது எல்லாமே சேர்த்துக்கிறேன். இந்த பொடியெல்லாம் சேர்த்தக்கப்புறம் ஒரு 2 நிமிஷம் வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா வதங்கின உடனே 1 லிட்டர் தண்ணி அதில் சேர்த்திக்கோங்க. குக்கரில் 3 விசில் விட்டு எடுத்திங்கன்னா நம்மளுக்கு சிக்கன் கிரேவி ரெடி ஆகிடும். இது எல்லாமே மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். இப்போ பாருங்கள், சிக்கன் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இது ரைஸ், சப்பாத்தி, பரோட்டா இதுக்கு எல்லாமே பர்ஃபெக்ட் காம்பினேஷனாக இருக்கும். ஸோ இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், as well as கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ.